ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் காய்ச்சினா இது கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில். இது வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணால் ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷீரோவும் பட்டும் வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்புறம் பாத்திரங்களும் வந்தாச்சு. ஸோ நிறைய வெசல்ஸ் வந்து இன்றைக்கி வாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அதையும் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா கிச்சன் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாமே ட்ரைன் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து ஊற வச்சுருந்தோம் அன்றைக்கி. ஸோ அது எல்லாமே ஒரு 2 டேஸ் ஊற விட்டுட்டு வெயிலில் காய்ச்சி ட்ரை மேங்கோ ரெடி பண்ணோம். இந்த மாதிரி சிம்பிள் விளாக்ஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.